ஹாய் ஹலோ காய்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிரைவ். இனிமேல் கொஞ்சம் கண்டினியூவாக நான் வீடியோ போட பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்கமிங் டேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நான் வரக்கூடிய டேஸில் வந்து எனக்கு பேக்கப்புக்காக ஒரு ஹார்ட் டிரைவ் வாங்கியிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் கார்ஸ் நிறையா போடுவேன்ல, அந்த கார்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டோரேஜ் வந்து அவ்வளோவா வந்து வெளியிலலாம் போனால் எனக்கு பத்த மாட்டேங்குது. ஸோ இதில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம வர்றப்போ வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இது யூனியன்சைன் சொல்லிட்டு ஒரு புது பிராண்ட். ஸோ இது நல்லா இருக்குது. ஆக்சுவலாக வந்து டேட்டா பேக்கெட் சொல்லிவிட்டு ஒரு புது விதமாக போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்களும் மஸ்ட்டு வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா இருக்குது. வாரண்டி கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தா நார்மல் டேட்டா கேபிள் இதெல்லாம் வந்து இன்செர்ட்லேயே உள்ளே வச்சு கொடுத்துட்றாங்க. இட்ஸ் வெரி குட். நீங்கள் ஒன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2700 தான் வருது.